இருக்குதுங்க. ஆனால் மேகம் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. அமெரிக்கா ஸ்பைசி ஒருத்தரையும் காணும். நாங்கள் வரும்போது ரோடு லெஃப்டில் போகணும். லெஃப்டில் டேமில் தான் இருக்காங்க. எல்லா இதான் இருக்காங்க. ரைட்டில் போனால் லெஃப்ட்டு தான் வண்டி நிப்பாட்டிருக்காங்க. இந்த இருக்குல்ல அதான் நிற்கான். வேறு ஒன்றும் நிற்கான். அந்த இன்னும் நிற்கான். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தாங்க இருக்கோம். அடர்ந்த காடுன்னு சொல்ல முடியாது. இங்கேருந்து அங்கே வரைக்கும் எப்படி சொல்ல ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பூச்சி சத்தமாக கேட்குது. வாவ் செம்மையாக இருக்குது. இதுதான் எங்கள் அக்கா ஆல்ட்ரினா. ஹாய். பூச்சி சவுண்டாக என்ன சவுண்டுன்னு தெரில, பயங்கரமாக இருக்குது. டைனோசர்லாம் நம்மளை துரத்திட்டு வருது. சீக்கிரம் போங்க. எங்கூட டைனோசர். பார்த்துங்கப்பா, சும்மா ஃபன் பண்ணிட்டு இருக்கேங்க. இங்கேயும் அங்கேயுமா நிறையா டைனோசராக வச்சுட்டு எங்களெல்லாம் பயமுறுத்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன். சவுண்டு பயங்கரமாக இருக்குங்க. இது கூட பார்க்குறதுக்கு பயமாக இல்லை, அதில் இருக்க சவுண்டு தான் பயங்கரமாக இருக்குது. என்ன சவுண்டுன்னு தெரியலையோமோ. செம்மையாக இருக்குங்க. என்ன சத்தம் போடுது? பாம்பா? அண்ணாவும் டைனோசர் தான் இருக்கு. சுற்றி டைனோசர் தான். இது என்னப்பா டைனோசர் வித்தியாசமாக இருக்கு. லாங் டெயில். அண்ணாவும் டைனோசர். இது பேம்பு செடிங்க. தொட்டுட்டு அப்புறம் வேறு எதுவும் வந்துடக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த டைனோசரை வீடியோ எடுங்க பாருங்க. முள்ளு டைனோசர். இது எனக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு எது தெரியுமா நேரத்தில் இருந்து, எங்கள் சித்தி பையன் வந்துட்டு ஒரு டைனோசர் ஒரு வீடியோவை பார்ப்போம். ஒரு ஃபைண்டிங் நீம் மாதிரி இருக்கிற ஒரு இது, அதில் இருக்கிற பேர் மறந்து போச்சு. குட் டைனோசர். அதில் தான் இந்த மாதிரி உள்ள எல்லாமே வரும். எப்படி கீழே இறங்க போகிறேன்னு தெரில. அந்த ஒரு பெரிய கல்லுங்க மாதிரி அந்த கால் மேலே ஏறி உட்காந்து. ஹாய் டைனோசர். எப்படி கண்ணு நவுளுதுங்க. சரி வாங்க, ஃபுல்லாக டைனோசர் தான் இருக்கு. ஒன்றும் அங்கே க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க, அபோட்டன் போட்டுருவோம். திட்டுவாங்களோ?